Welcome back to my channel Chit Chat with Zara. Do subscribe and share my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாழைப்பூ வடை. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வாழைப்பூ வடை தான். இந்த வாழைப்பூ வடையில் வாழைப்பூவில் வந்து அதிகப்படியான நியூட்ரிஷன்ஸ் ஃபைபர் இருக்குது. இது பேசிக்கலாகவே மென்ஸ் சைக்கிள் ரெகுலர் ஆகிறதுக்கு அண்ட் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு, டயபெட்டிக் பேஷண்ட், அனீமிக்காக இருக்கவங்களுக்குலாம் ரொம்பவே நல்லது. இதில் இருக்கக்கூடிய துவர்ப்பு சுவையானது ரொம்பவே உடலுக்கு நல்லது. இது நம்ம அதிகமாக எடுத்துக்கலாம். அண்ட் வாழைப்பூ வாங்கும் போது அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு அந்த தோலை உரித்து பார்த்துட்டு வாங்குங்க. அண்ட் அது நல்லா இந்த மாதிரி பியூர் ஒயிட்டாக இருக்கணும். கொஞ்சம் காஞ்சிருந்ததுன்னா அது பறித்து 2-3 நாள் ஆகுதுன்னு அர்த்தம். நான் அன்றைக்கி வாங்கின பூ ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. வாழைப்பூ வடைக்கும் ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த மாதிரி லேயர் பை லேயர் எடுத்துகிட்டு அதில் இருக்கக்கூடிய பூவெல்லாம் தனியாக முதல்ல பிரித்து வச்சுடுங்க. அப்புறமேட்டு நீங்கள் அதை க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி லேயர் பை லேயர் க்ளீன் பண்ணும்போது நல்லா பியூர் ஒயிட்டாக ஒரு லேயர் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணாலும் உடையும். ஸோ நீங்கள் அப்படியே கூட அந்த தோலோடய கட் பண்ணலாம். இது மாதிரி க்ளீன் பண்ணிகிட்டே வரும்போது லாஸ்ட் அந்த எட்ஜில் ஒரு கோபுரம் மாதிரி ஒரு ஃப்ளஷ் பார்ட் வரும். இப்படி தான் இருக்கும் அந்த ஃப்ளஷ் பார்ட்டு. அதை நீங்கள் அப்படி உடச்சாலே டக்குன்னு உடையும். அதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். அது ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். அது ஒரு மாதிரி துவர்ப்பு சுவையோடு நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த பூவெல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா எடுத்து செப்பரேட் பண்ணி வச்சுடுங்க. அதுக்கப்புறமா அதை க்ளீன் பண்ணுங்கள். எப்படி க்ளீன் பண்ணணுன்னா அப்படி கசக்கினதுக்கப்புறம் அதில் ஒரு போலன் ஹெட் தனியாக வரும். அந்த போலன் ஹெட் எல்லாத்தையும் எடுத்துடுங்க. ஏன்னா அது சாப்பிடும் போது ஒரு மாதிரி நரிச்சுன்னு வரும். அதனால் நல்லா இருக்காது. ஸோ அந்த போலன் ஹெட் எடுத்துடுங்க. இந்த வாழைப்பூ வடைக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தான். கடலப்பருப்பு, வெங்காயம், இஞ்சி, க்ளீன் பண்ண வாழைப்பூ, பொடியாக நறுக்கின வாழைப்பூ, ஒரு பச்சை மிளகாய், அது தேவைன்னா வச்சுக்கோங்க, இல்லைனா சில்லி பவுடர் கூட போட்டுக்கலாம். அன்றைக்கி ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம வடை செய்ய ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு ஜாரில் அந்த கடலப்பருப்பு கொஞ்சம், இந்த கடலப்பருப்பு ஒரு 10 to 15 minutes ஊற வச்சுக்கோங்க. முன்னாடியே கொஞ்சம் ஊற வச்சுட்டு அந்த பருப்பில் 3/4 எடுத்துக்கோங்க. 1/4 மட்டும் கடலப்பருப்பு முழுசாக இருக்கிற தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. 3/4 பருப்பும் 3/4 இந்த தண்டு பொடியாக நறுக்குனது இருக்குல்ல, அதை போட்டு ஒரு 2-3 ஓட்டு சும்மா லைட்டாக ஓட்டி எடுத்துக்கோங்க. அது ஏன்னா அது பைண்ட் ஆகணுன்றதுக்காக ஓட்டி எடுத்துகிட்டு அதில் பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின வெங்காயம், அப்புறம் அந்த கடலப்பருப்பு மிச்சம் எடுத்து வச்சுருந்தோம்ல அது, அப்புறம் பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், அப்புறம் மிச்சம் எடுத்து வச்சுருந்த வாழைப்பூ இருக்குள்ள அது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதில் கொஞ்சமாக இப்போ சால்ட்டு சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு என்னென்னா அந்த எதுக்கு நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டோன்னா அந்த முழுசாக வரும்போது அந்த பைட் பண்ணும்போது நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. அதுக்கு தான் அந்த கடலப்பருப்பு கொஞ்சமும் அந்த வாழைப்பூ பொடியாக நறுக்குனது கொஞ்சமும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். மற்றபடி அது லைட்டாக அரைச்சி எடுத்தோன்னா பைண்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக சோம்பு எதுக்குன்னா அந்த பருப்பு இதெல்லாம் இருக்குல்ல, ஸோ செரிமானத்துக்கும் நல்லாயிருக்கும். அது கடிச்சு சாப்பிடும்போது அந்த இனிப்பு டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சோம்பு முழுசாகவே கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு சில்லி பவுடர். நான் அன்றைக்கி எடுத்துருந்தது ஒரு வாழைப்பூ ஃபுல்லாக எடுத்துருந்தேன். அதுக்கு ஒரு 1 ஸ்பூன் ஃபுல் ஆஃப் சில்லி பவுடர் போட்டிருந்தேன். அதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து டர்மரிக் பவுடர் போட்டிருந்தேன். மஞ்சத்தூள் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த கிறிஸ்ப்னஸ்க்காக கொஞ்சமாக அரிசி மாவு ஒரு டீஸ்பூன் அளவு இருந்தால் போதும். அதோடு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இது கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்குன்னா அது பைண்ட் ஆகிறது தான். ஸோ ½ டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் ½ டீஸ்பூன் அரிசி மாவும் போட்டு இது நல்லா பிசையணும். ஏன்னா அந்த நம்ம வாழைப்பூ வந்து தனியாகவும் போட்டிருக்கோம். ஸோ அது இந்த பருப்பு எல்லாம் ஒன்று சேரணும்னா நல்லா கையில் விட்டு பிசைங்க. கை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு இப்போது நாங்கள் கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுருக்கேன். இந்த வடையை நீங்கள் நல்ல எண்ணெய் காஞ்சோடனே ஸ்பீடில் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி ஃபஸ்ட்டு உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை தட்டினீங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் வடை போடுறதுக்கு. அந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி நல்லா தட்டி கொஞ்சம் தின்னாகவே போடுங்க. ஸோ அது குக் ஆகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். தின்னாக பிடிச்சி இப்போது நம்ம கடாயில் போட வேண்டியதான். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்பீடில் வச்சு கொஞ்சம் முருகலானதுக்கப்புறம் திருப்பி விட்டு அப்புறம் ஒரு 1 minute சிம்மில் வச்சு நல்லா குக் ஆகட்டும். இப்போ இந்த இன்பிட்வீனில் இந்த டிஷ்ஷோட ஒரு சின்ன ஹிஸ்ட்ரிக்கு போயிட்டு வந்துடலாம். ஆக்சுவலி பனானாவோட ஆரிஜினே வந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியா, அதாவது இண்டோ பர்மா ரீஜனில் தான் அதிகமாக இந்த பனானாவோட ஆரிஜின் இருந்திருக்கு.
அண்ட் இந்த டிஷ்ஷஸ் வந்து நம்ம அதிகமாக இந்த பர்மா டிஷ்ஷஸ் ஆத்தோ இதெல்லாம் வந்து இந்த வாழைத்தண்டு அதெல்லாம் அதிகமாக பயன்படுத்துறது நம்ம பார்த்துருக்கலாம். ஸோ இதோட ஆரிஜினே வந்து இண்டோ பர்மா ரீஜனில் தான், அங்கேருந்து தான் வந்தது. இதோட வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸும் கூட அங்கே அதிக பயன்பாடு வந்து இது இருந்திருக்கு, அதாவது பனானாவோட பயன்பாடு அங்கே அதிகமாக இருந்திருக்கு. இப்போ இது மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்து நான் டிஸ்பிளேயில் வச்சுருக்கேன். அதுக்காக அழகாக அந்த வாழைப்பூவோட லீஃபை எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் அன்றைக்கி எனக்கு சூப்பராகவே வந்தது. இந்த மாதிரி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன்லேயே எடுக்கலாம். ஆக்சுவலி அந்த மிக்ஸ்சருமே ஒரு மாதிரி பிளாக்கிஷாக தான் இருக்கும். அண்ட் வடை பொரிச்சதுக்கப்புறமே நல்லாவே டார்க் கலரில் தான் இருக்கும். இது டார்க்காக இருக்கிறனால ஃபஸ்ட்டே எடுத்துடக்கூடாது, நல்லா பொரிச்சு எடுக்கணும். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு